जय परम रसाल कि बहु कोटि चंद्र जीनी वदन उज्ज्वल कि बहु कोटि चंद्र जीनी वदन उज्ज्वल काला देश वनमाला गोरे जलमाला काला देश वनमाला गोरे जलमाला कि शिव सुख नारदा प्रेम में गद गदा कि शिव सुख नारदा प्रेमी गद गदा भक्ति विनोता देखे कोरर संबादा भक्ति विनोता देखे गोरर संबादा किव जयो जय गोरा चंदे आरती को शोभा जाडवीतडवने जगमान लोपा आरती आरती जानवीतडवने जगमान लोपा गौरंगेराराधि शोभा जग जन मान लोभा गौरंगेराधि शोभा जग जन मान लोभा गौरंगेराधि शोभा जग जन मान लोभा गौरनिताय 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 जय गौरनिताय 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 जय गौरनिताय जय गौर हरि बोल हरि बोल हरि बोल जय गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल जय गौर हरि बोल हरे कृष्ण माता जी दंडोत प्रणाम टू ऑल हरे कृष्ण माता जी नमस्कार हरे कृष्ण एल्लार्क्कुम हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण माता जी नमस्कार नमस्कार एल्लार्क्कुम हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वपदान्तिकं ये कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी प्रणाम माता जी हरे कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण माता जी 6.35 माता जी ओके सरी माता जी थैंक यू सो नाम इप्पो சைத்தன்ய சரிதாமிரதத்துல 35வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். சோ யாராவது இந்த சாப்டருடைய சாராம்சம் இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கறது வந்து ஒரு ஜஸ்ட் ஃபியூ சென்டென்ஸ்ல ஒரு 5 மினிட்ஸ் சொல்ல முடியுமா? அத்வைதரை பத்தி படிச்சோம் மாதாஜி. ஓகே, அத்வைதர் யாருடைய சொரூபம்? பலராமர் மாதாஜி விஷ்ணுவின் அவதாரம். விஷ்ணு பிளஸ் சிவா. சாரி விஷ்ணு பிளஸ் சதாசிவம். சாரி மாதாஜி குழம்பிட்டேன். விஷ்ணு பிளஸ் சிவன் அவருடைய அம்சம் இல்லையா? அவர் என்னமா இப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ராதையினுடைய பாவம், கிருஷ்ணர் ஸ்வயம் என்று சொல்வது போல இல்லையா?
சோ பலராம் என்று நம்ம வந்து நித்யானந்தத்தை வந்து சொல்வது போல அவருடைய ஆற்றலுடைய எனர்ஜி விஷ்ணு தத்துவம் மாதாஜி. விஷ்ணு தத்துவம். விஷ்ணு தத்துவம். ஓகே. சாலிகிராம் வைத்து கங்கை கரையில துளசி இலைகளை வைத்து அவருக்கு 2 வாய்ப்பு வேற. வரவழைக்கிறார். ஒன்னு சீதா, இன்னொருத்தர் யாரு? ஸ்ரீ. ஓகே. சோ இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துட்டே வந்திருக்கோம் இல்லையா? இப்ப நெக்ஸ்ட் டீச் பண்ணால அவருக்கு ஆச்சாரியார் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அத்வைத ஆச்சாரியார். எஸ், இன்கார்னேஷன் ஆஃப் மகாவிஷ்ணு இல்லையா? So create the cosmic world through the actions of Maya. So அதாவது is non different from Hari. He is called Advaita. அதனாலதான் அவருக்கு அத்வைதம் என்று பெயர் actually. And he propagates the cult of devotion. And அதனாலதான் அவர் வந்து பக்தியை வந்து பரப்புனதுனால அவருக்கு ஆச்சாரியா என்று நாமமும் உண்டு இல்லையா? So directly is there is indeed directly the supreme personality of Godhead itself. His glory is beyond the consumption of ordinary living beings. So அவர் என்ன செய்தார்? ஆக்சுவலி அவர் வந்து பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாலும் அதாவது இங்கே தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவங்கள் கிடையாது. அதனால இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கரை சேர்க்கணுன்றதுக்காக பகவானை வந்து அவதரிக்கணும். அதாவது அவருடைய அவதார நோக்கம் சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவதார நோக்கத்திற்கான காரணமே இவருடைய வேண்டுதல் தான். இவர் இங்க இருந்து இந்த சாலிகிராம பூஜை செய்ய இல்லையா? சோ அந்த வேண்டுதல் இந்த பிரபஞ்சத்தில் தவறி விழுந்த ஆத்மாக்களை கண்டு டியூ டு கம்பேஷன் இல்லையா? அதனால எப்பவுமே பக்தர்களுக்கு கம்பேஷன் உண்டு. சோ எல்லாருமே நல்ல கதி அடையணும், நற்கதி அடையணும்ன்றது வந்து அவங்களுக்கு ஒரு கம்பேஷன் உண்டு. அதனால அவருடைய வேண்டுதலை வந்து எங்க வரல கேட்டது? கோலோகா விருந்தவனத்து வரையும் கேட்டதாக சொல்லப்படுகின்றது இல்லையா? சோ அதனால வந்து பகவானும் வந்து அதாவது யார் மகாவிஷ்ணு மற்றும் சதாசிவம் இருவருடைய அம்சமாக அவர் தோன்றினார் என்பதை மட்டும் நாம இது வரைக்கும் படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப நாம 34வது 35 ஓகே. எஸ். ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய இப்ப நாம பார்க்க போறது 35வது ஸ்லோகம். சோ யார் வாசிக்கிறீங்க? ஆக்சுவலி யானராத்வர கைலா பிரபு கீர்த்தனா பிரச்சாரா. யானராத்வார கைலா பிரபு ஜகத் நிஷ்டாரா. எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஐ திங்க் ஒரே லைன் தான் இருக்கு. ஓகே, யாராவது வாசிங்க. பிரபு கீர்த்தன பிரச்சார ஜாரத்வாரா கைல பிரபு ஜகத் நிஸ்தார. அவர் அத்வைத ஆச்சாரியர் மூலமாகவே சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்பினார். அவர் மூலமாகவே உலகத்தை விடுவித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ யானராத்வார கைலா பிரபு கீர்த்தனா பிரச்சாரா. யானராத்வார கைலா பிரபு ஜகத் நிஷ்டாரா. அதாவது யானராத்வாரா அப்படின்னா யார் மூலியமாக, கைலா செய்யப்பட்டது, பிரபு அதாவது சைத்தன்ய மகாபிரபு. கீர்த்தன பிரச்சாரம் அதாவது கீர்த்தனை சங்கீர்த்தனத்தை பற்றி அதாவது பிரச்சாரம் செய்யறது, சங்கீர்த்தனை அதாவது இயக்கத்தை. யானராத்வாரா மறுபடியும் வந்து யார் மூலியமாக, கைலா செய்யப்பட்டது, பிரபு சைத்தன்ய மகாபிரபு. ஜகத் நிஷ்டாரா அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை வந்து ரட்சித்தது இல்லையா? சோ இந்த பிரபஞ்சத்துல அநேக தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு வந்து
வந்து நல் மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது எதுன்னா சங்கீர்த்தன யக்ஞம் என்று இந்த பதத்துல இருந்து நாம தெரிந்து கொள்கிறோம். ஆச்சாரிய கோஷா நிரா குண மகிமா அபாரா ஜீவ கீதா கோதாயா பைபேகா தார பரா. வாசிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க. आचार्य को सा निरगुण महिमा अपार जीव कीट कोताय பார அத்வைத ஆச்சாரியரின் மகிமைகளும் குணங்களும் எல்லையற்றவை. அற்பமான உயிர்வாழிகளால் அவற்றை எவ்வாறு அளக்க இயலும்? அதாவது எல்லையற்ற மகாவிஷ்ணு ஸ்வரூபம் இல்லையா? சோ அவருடைய புகழாரங்கள் என்பது நம்ம வந்து எல்லையற்றது, பகவானுடைய அம்சத்தை கொண்டிருப்பவர். அதனால அவருடைய செயல்கள் மற்றும் அவருடைய மகிமைகள் எல்லாமே எல்லையற்றது. அதனால தவறு விழுந்த ஆத்மாக்களாக இருக்கக்கூடிய நமக்கு அதை எவ்வாறு அளக்க முடியும்? கண்டிப்பாக அளக்க முடியாது இல்லையா? ஆச்சார கோஷா நிற குணமகிமா அபாரா. அபாரா என்றாலே வந்து அதாவது நம்மளால அளக்க முடியாது. பரா அபாரா இல்லையா? ஜீவ கீதா கோதாய பைபகே தார பரா. அதாவது நம்ம இந்த பக்கத்துல இருந்து பாக்குறோம், ஆனா அந்த பக்கத்துல வந்து நம்மளால வந்து சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இக்கரையில இருந்து அக்கறை நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப கிட்டக்கதான் தெரியும் எல்லாமே அளவுல பார்க்கும்போது. ஆனா நடக்க நடக்க அந்த கரை வந்து வரவே வராது. அது போலதான் எல்லையற்ற ஆற்றலையும் இல்லையா மகிமைகளையும் கொண்டவர் யார் என்றால் அத்வைதாச்சாரியா. சோ ஜீவ கீதா லிவிங் ஹூ இஸ் ஜஸ்ட் லைக் அ worm, அதாவது ஒரு புழுவை போல இல்லையா? சோ கோதாயா வேர் பைபகே வில் கெட் தாரா அதர் சைட். அதாவது அவருடைய எல்லையற்ற அந்த வைபவங்களையும் இல்லையா, அதாவது குளோரிஸ்ன்னா வைபவங்கள் அப்படின்னா புகழ் ஆரங்கள், அவருடைய செயல்பாடுகள். ஹரே கிருஷ்ணா. வாசிக்காதப்போ நீங்க கொஞ்சம் மியூட்ல இருந்துருங்க, தட் வில் பி பெட்டர். பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய வருது. ஓகே, இந்த இடத்துல அத்வைதாச்சாரியோடைய மகிமை என்பது எடுத்துரைக்கப்பட்டது. ஆச்சாரிய கோசானி சைதன்யேரா முக்கிய அங்கா. முக்கிய அங்கா அங்காவது முக்கியமான பாகம். ஹாரா ஏக அங்கா தான்றே பிரபு நித்யானந்தா இல்லையா? அதாவது அங்கா என்றால் ஒரு அதாவது பாகம். நம்ம இப்போ உடல்ல கூட ஒரு பாகம் என்று சொல்றோம் இல்லையா? அது மாதிரி அங்கம், கை ஒரு அங்கம், கால் ஒரு அங்கம் என்ற மாதிரி அந்த அவர்களுடைய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தர்கள் இல்லையா அவரும் வந்து ஒரு அங்கம். ஆச்சாரிய கோஷாயினி. கோஷானி அப்படின்னா இவரை அத்வைதாச்சாரிய பத்தி சொல்றது. சைத்தன்யேரா சைத்தன்ய மகாபிரபு முக்கிய அதாவது பிரைமரி. இந்த 5 அதாவது குருமார்களை பற்றி இந்த இடத்துல பார்க்கிறோம். அங்கம் என்றால் பகுதி, அதாவது ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரி மெயின் பார்ட் இல்லையா? ஏகா ஒன் அங்க பார்ட். தான்றா அதாவது சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு. ஸோ அவங்க இருவர், அதாவது அத்வைதாச்சாரியா இஸ் த பிரின்சிபல் லிம்ப் ஆஃப் சைத்தன்யா, another limb of Lord is நித்யானந்த பிரபு. சோ இவர் ஒரு அங்கம் என்றால் அவர் ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி இருவருமே வந்து முக்கியத்துவம் பெற்றவர்கள் என்பதை வந்து இந்த இடத்துல இந்த பதத்துல இருந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பிரபுரா உபாங்கா ஸ்ரீவாசாதி பக்தகனா ஹஸ்தா முகா நேத்ராங்கா சக்ராதிய அஷ்டசமா. இன்னைக்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் டே யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு மிக முக்கியமான நாள். டிஸ்அப்பியரன்ஸ் டுடே. எஸ், டிஸ்அப்பியரன்ஸ் டே. யாருடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே? ஸ்ரீவாச தாகூராருடைய. சோ அவர் என்ன சொரூபம்? எஸ், நாரதருடைய அதாவது சொரூபம் இல்லையா? சோ ஆனா அவர் ஒரு பக்தராக இருந்தார் என்று நம்ம பார்க்கின்றோம். ஸ்ரீவாசாதி ஆச்சாரியர். இன்னைக்கு அவருடைய மறைவு, அதாவது மறைவு நாள் அப்படிங்கிறது வந்து தட் இஸ் a disappearance day அப்படின்றது. So devotees headed by Srivasa are his smaller limbs. யாருடைய smaller limbs இது ஆக்சுவலி? அதாவது சைத்தன்ய மகாபிரபு உடைய அதாவது அங்கங்கள், சிறு சிறு அங்கங்களாக. they are like hands, face, eyes, disc and other weapons. So யார் தலைமையின் கீழ்? ஸ்ரீவாச தாகூர் தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து
சைத்தன்ய மகாபிரபுனுடைய அதாவது அவருடைய உடலில் ஒரு அங்கம், சிறு சிறு அங்கங்கள் எப்படியோ அது போன்றது அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த பதத்துல. ஓகே, பிரபுரா உபங்கா, அதாவது சைத்தன்யாவுடைய அதாவது உடல் பாகங்களில் சிறு சிறு பகுதிகள், கண் இல்லையா, கை, இந்த மாதிரி. ஸ்ரீவாசாதி அதாவது தலைமேல், ஆதி அதாவது ஸ்ரீவாசருடைய தலைமையின் கீழ், பக்த கணா அதாவது பக்தர்கள் கூட்டம் இல்லையா, ஹஷ்டா கைகள் இல்லையா, முகா முகம், நேத்ரா கண்கள் இல்லையா, அங்கா பார்ட் ஆஃப் த பாடி, சக்ராதி அதாவது டிஸ்க், அஸ்திர வெப்பன்ஸ், சமா லைக், அது எல்லாமே வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா மேலும் இந்த பாகங்களும் சரி அதோட அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கும் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. So yes. அடுத்து ஏ சபாலாயா சைத்தன்யா பிரபுரா விஹாரா ஏ சபாலாயா கரேனா வாஞ்சிதா பிரச்சாரா. ஹே சபா எல்லாவற்றுக்கும் இல்லையா, மேலும் டேக்கிங் சைத்தன்ய மகாபிரபு விஹாரா, விஹாரா என்றால் அவருடைய லீலைகள், ஏஷபா மேலும் வந்து கரேனா செயல்படுதல், வாஞ்சிதா பிரச்சாரா ஸ்ப்ரெட்டிங் இஸ் மிஷன், அதாவது அவருடைய சங்கீர்த்தனை மூமெண்டை வந்து அதாவது இயக்கத்தை வந்து பரப்புறது. வித் ஆல் ஆஃப் தெம், இவர்கள் எல்லாம் கொண்டுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய லீலைகளை புரிந்தார். அதோட அவர்களோட சேர்ந்துதான் அவருடைய இயக்கத்தையும் வந்து பரப்பினார் அப்படிங்கிறது வந்து இந்த பதத்துல இருந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் பத்மா மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா? மாதவேந்தா புரீரா இனஹோ சிஷ்யா ஏ ஞானே ஆச்சாரியே கோஷானிரே பிரபு குருகாரி குருகாரி மானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. மாதவேந்திர புரிரைஹே சிஷ்ய ஏயி ஞானே ஆச்சாரிய கோஷானிரே பிரபு குரு கரிமானே. அவர் ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியர் ஸ்ரீ மாதவேந்திரபுரியின் சீடர் என்பதை எண்ணி சைத்தன்ய மகாபிரபு அவரை தமது ஆன்மீக குருவாக மதித்து அவருக்கு கீழ்ப்படிந்தார். பொருளுரை: மத்வாச்சாரியரிடமிருந்து வரும் சீட பரம்பரையின் ஆச்சாரியார்களில் ஒருவர் ஸ்ரீ மாதவேந்திரபுரி. மாதவேந்திரபுரி 2 முக்கிய சீடர்களை கொண்டிருந்தார், ஈஸ்வரபுரி, ஸ்ரீ அத்வைத பிரபு. எனவே கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயமானது மத்வாச்சாரியாரிடமிருந்து வரக்கூடிய சீடத்தொடராகும். இந்த உண்மை கௌர கணோதேச தீபிகா மற்றும் பிரேமய ரத்னாவலி என அறியப்படும் அங்கீகரிக்கப்பட்ட நூல்களிலும் கோபால குரு கோஸ்வாமினாலும் ஏற்கப்பட்டுள்ளது. கௌடிய வைஷ்ணவரின் சீடத் தொடரை பற்றி கௌர கணோதேச தீபிகா 22 பின்வருமாறு தெளிவாக கூறுகிறது. பிரம்மதேவர் ஆன்மீக வானிலுள்ள பகவான் விஷ்ணுவின் நேரடி சீடராவார். அவருடைய சீடர் நாரதர், நாரதரின் சீடர் வியாசர், வியாசரின் சீடர்கள் சுகதேவ கோஸ்வாமியும் மத்வாச்சாரியாரும், மத்வாச்சாரியாரின் சீடர் பத்மநாப ஆச்சாரியார், பத்மநாப ஆச்சாரியாரின் சீடர் நரஹரி, நரஹரியின் சீடர் மாதவர், மாதவரின் சீடர் நேரடி சீடர் அசோபியர், அசோபியரின் சீடர் ஜெயதீர்த்தர், ஜெயதீர்த்தரின் சீடர் ஞான சிந்து, அவரது சீடர் மகாநிதி, மகாநிதியின் சீடர் வித்யாநிதி, வித்யாநிதியின் சீடர் ராஜேந்திரர், ராஜேந்திரனின் சீடர் ஜெயதர்மர், ஜெயதர்மரின் சீடர் புருஷோத்தமர், புருஷோத்தமரின் சீடரான வியாச தீர்த்தரின் சீடர் ஸ்ரீமான் லக்ஷ்மிபதி, லக்ஷ்மிபதியின் சீடர் மாதவேந்திரபுரி ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா அந்த பரம்பரையை வந்து எடுத்து சொல்லியாச்சு இல்லையா? சோ இந்த பதத்துல அதுதான் நம்ம பார்க்கின்றோம். மாதவேந்திர புரீரா இனஹோ சிஷ்ய ஏ ஞானே ஆச்சாரிய கோஷானேரே பிரபு குரு கரி மானே. அதாவது அத்வைதாச்சாரியார் இருந்து மாதவேந்திர பூரி வரைக்குமே யாரெல்லாம் இந்த டிசைபிளிக் சக்சஷன் இந்த குரு பரம்பரையில இருக்காங்க எல்லாரையுமே இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So Madhavendra Puri is one of the acharyas of the disciplic section of the Madhvacharya.
Madhavendra Puri had two principal disciples. ஒருத்தர் வந்து ஈஸ்வரபுரி, இன்னொரு ஸ்ரீ அத்வைத பிரபு. ஈஸ்வரபுரி யாருடைய குரு? ஆக்சுவலி சைத்தன்ய மகாபிரபுனுடைய குரு இல்லையா? Therefore Gaudiya Vaishnava Sampradaya is the disciplic succession from Madhvacharya கிட்ட இருந்து தான் வருது. இத வந்து எந்த புக்ல ரெஃபரன்ஸ் பண்ணிருக்காங்கன்னாக்கா கௌர கனோ தேச தீபிகா, இது அந்த பெங்கால் அந்த பக்கம் இருக்க எழுதின புஸ்தகம் தான் இல்லையா? ஸோ ஒன் ஆஃப் த ஆச்சாரியாஸ், ஐ திங்க் 6 கோஸ்வாமிஸ்ல நினைக்கிறேன், இது கன்ஃபார்மா எனக்கு ஞாபகம் இல்லை, பட் அந்த மெயின் இருக்கக்கூடியவங்கள வந்து எழுதுனது கௌர கனோதேஷ தீபிகா. மேலும் பிரேமய ரத்னாவளி அதுலயும் as well as by the கோபால குரு சுவாமியாலையுமே இது எழுதப்பட்டிருக்கு. ஸோ இந்த கௌர கனோதேச தீபிக்கல வந்து இந்த குரு பரம்பரையை பற்றி ரொம்ப அழகாக எடுத்தப்பட்டிருக்கு. பிரம்மால இருந்து விஷ்ணு இல்லையா? அதாவது பிரம்மா விஷ்ணு இந்த பிரம்மா பறக்கிறது இல்லையா? கர்ப்போத கஷாய விஷ்ணுல இருந்து பிரம்மா, அடுத்து வந்து லார்ட் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை இல்லையா? ஸோ அதுல இருந்து பிரம்மர்ல இருந்து நாரதர், நாரதர்ல இருந்து வியாசர், வியாசர்ல இருந்து சுக்கதேவ கோஸ்வாமி மற்றும் மத்வாச்சாரியா 5th இல்லையா? 5வது வந்து மத்வாச்சாரியா. பத்மநாபாச்சாரியா வந்து மத்வாச்சாரியாவுடைய சிஷ்யர், நரஹரி வந்து பத்மநாபாச்சாரியாருடைய சிஷ்யர், மற்றும் மாதவா வந்து நரஹரியுடைய சிஷ்யர், அக்ஷோபியா என்பவர் மாதவருடைய சிஷ்யர், ஜெயதீர்த்தா என்பவர் வந்து அக்ஷோபியாவுடைய சிஷ்யர், ஞான சிந்து வந்து ஜெயதீர்த்தருடைய டிசைப்பல் இல்லையா? அவருடைய அதாவது ஞான சிந்தனுடைய சிஷ்யர் யாரு? மகாநிதி. வித்யாநிதி வந்து மகாநிதியுடைய சிஷ்யர். மேலும் வித்யாநிதியுடைய சிஷ்யர் யாரு? ராஜேந்திரா. அதுக்கப்புறம் வந்து ஜெயதர்மா என்பவர் ராஜேந்திராவுடைய சிஷ்யர். புருஷோத்தமா வந்து ஜெயதர்மாவுடைய சிஷ்யர். ஸ்ரீமன் லக்ஷ்மிபதி என்பவர் யாரு? வியாச தீர்த்தருடைய வந்து சிஷ்யர். அது who is a disciple of புருஷோத்தமா. அடுத்து வந்து மாதவேந்திரபுரி யாருடைய சிஷ்யர்? லக்ஷ்மிபதியினுடைய சிஷ்யர். இப்படி இந்த குரு பரம்பரை வந்து எடுத்து செல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பதத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. லௌகீக லீலா தே தர்ம மரியாத ரக்ஷனா சுதி பக்தயே கரேனா தான்ராச்சாரண வந்தனா. எஸ் சித்ரலேகா மாதாஜி வாசிக்க. லௌகீகே லிக்தலே தர்ம மரியாதா ரக்ஷனா சுதி பாக்யாதே கரேனா தந்திர சரணா வந்தனா. எஸ் Translation. To maintain the proper ethics for the principles of religion, Lord Chaitanya bows down at the lotus feet of Sri Advaita Acharya with reverential prayer and devotion. Hare Krishna Mataji. Yes. அதாவது பிரேயர்ஸ் அவருடைய, அதாவது அத்வைதாச்சாரியருடைய பிரேயர்ஸ் தானே, அதனால தானே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதரித்தார் இல்லையா? இத தமிழ்ல ஒரு வாட்டி வாசிங்க பிரேமா மாதாஜி, உங்ககிட்ட புக் இருந்தா. டு மெயின்டைன் த ப்ராப்பர் எட்டிகேட் இல்லையா? எட்டிகேட் மீன்ஸ் எவ்வாறு நாம நடந்து கொள்ள வேண்டும் என்பது. அதாவது தர்மத்தின் பிரகாரம், தர்மத்தினுடைய கோட்பாடுகள் பிரகாரம் இல்லையா? அப்போ உயர்வான நிலையில் இருப்பவர் யார் என்றால், அதாவது அத்வைதாச்சாரியா வந்து முதல்ல இருந்தவர் தான். அதுக்கப்புறம் தான் வந்து அவருடைய பிரார்த்தனைகளை கேட்டுதான் சைத்தன்ய மகாபிரபு அவதரித்தார் நவதீபத்துல இல்லையா? எஸ், டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க மாதாஜி. யார்கிட்ட தமிழ் தமிழ் மட்டும் தமிழ் வாசிங்க, ஒன்லி டிரான்ஸ்லேஷன். எஸ் மாதாஜி. தர்மத்தின் முறையான நடத்தையை தக்க வைக்கும் பொருட்டு சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியரின் தாமரை திருவடிகளில் மரியாதை மிக்க பிரார்த்தனைகளாலும் பக்தியினாலும் விழுந்து வணங்குகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தட் இஸ் த ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லையா? சோ நம்ம எப்பவுமே அந்த ரெஸ்பெக்ட் வந்து கண்டிப்பா வந்து மெயின்டைன் பண்ணணும். பகவான் ஸ்வயம் இறங்கி வந்தப்போ கூட அவர் எப்பவுமே தன்னுடைய பவரை வந்து, அதாவது நான் தான் அந்த பரமாத்மா அப்படிங்கிற எந்த ஒரு இடத்துலயுமே அவர் வந்து தன்னை காட்டிக்கொள்ளவே இல்லை இல்லையா? அவர் அநேக லீலைகளை புரிந்திருந்தாலும் ஒரு சாதாரண மனிதர் வந்து என்ன செயலில் ஈடுபட்டிருந்தாரோ அத்தகைய செயல்கள் தான் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். சோ சைத்தன்ய கோசானிகே ஆச்சாரிய கரே பிரபு ஜானா ஆபானகே கரேனா தான் ராதாஷா அபிமானஹ. எஸ், அத்வைத சைத்தன்ய கோசான்யே
आचार्यसुरे बाबु ज्ञान प्रभु ज्ञान ஆப்பனாக்கே கரேன தாண்ட தாச அபிமான. இருப்பினும் ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தமது எஜமானராக கருதுகிறார். அவர் தம்மை எப்போதும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சேவகனாகவே நினைக்கிறார். ஒரு முறை ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிர்த சிந்துவில் பக்தி தொண்டின் தன்னிகரற்ற தன்மை பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. பிரம்மானந்தோ பவேத் ஏஷ சேத் பார்த்த குணி கிருதக நைதி பக்தி சுகாம் போதே பரமானு துலாம் அபி. அருவ பிரம்மனை உணர்வதால் அடையப்படும் பிரம்மானந்தம் என்னும் தெய்வீக ஆனந்தத்தினை கோடி மடங்கு அதிகரித்தால் கூட அந்த ஆனந்தம் தூய பக்தி தொண்டு எனப்படும் ஆனந்த கடலின் அணு அளவு பகுதியுடன் கூட ஒப்பிட இயலாததாகும். பக்தி ரசாமிர்த சிந்து 1:1.38. அது போலவே பாவார்த்த தீபிகா கூறுகிறது. துவத் கதாமிருத போதோதௌ விஹரந்தோ மகாமுதக குர்வந்தி கிருதினக கேசித் சதுர்வர்க்கம் திருணோபமம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தெய்வீக விஷயங்களில் இன்பம் அடைவோருக்கு தர்மத்தின் நாற்பொருட்களான அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றினால் அடையப்படும் இன்பம் அனைத்தையும் சேர்த்தால் கூட அந்த இன்பம் பகவானின் தெய்வீக செயல்களை செவியுறுவதால் பெறப்படும் இன்பத்தின் புல்லிற்கு கூட இணையாக முடியாது. கிருஷ்ணருடைய தாமரை திருவடிகளின் தெய்வீக தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் எல்லா பௌதீக இன்பத்திலிருந்தும் விடுபட்டிருப்பதால் அருவவாத ஒருமைத்துவ விஷயங்களின் மீது அவர்களுக்கு கவர்ச்சி இல்லை. பத்ம புராணத்தில் கார்த்திகை மாதத்தின் பெருமைகளின் தொடர்பில் பக்தர்கள் பின்வருமாறு பிரார்த்தனை செய்வதாக கூறப்படுகிறது. வரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷவதிம் வா நாச்சான்யம் பிரணே கம் பிருஷத் அபீக இதம் தே வபூர்நாத கோபால பாலம் சதாமே மனஸ்யா விராஸ்தாம் கிம் அன்யைஹி குவேராத்மஜௌ பக்த மூர்த்தைவ யத்வத் திவ்ய மோசிதௌ பக்தி பாஜௌ கிருதௌ ச ததா பிரேம பக்திம் ஸ்வகாமே பிரயச்ச நமோக்ஷ கிரகோ மே ஸ்ரீ தாமோதரேக. எம்பெருமானே, பிருந்தாவனத்தில் உள்ள உங்களது பால்ய லீலைகளை எப்போதும் நினைவிற்கொள்வது அருவ பிரம்மனில் ஐக்கியமாவதை காட்டிலும் எங்களுக்கு சிறந்ததாகும். உங்களுடைய பால்ய லீலைகளின் போது குபேரனின் 2 மகன்களை விடுவித்து அவர்களை உங்களது மிகச்சிறந்த பக்தர்களாக்கினீர். அது போலவே முக்தியை கொடுப்பதற்கு பதிலாக உங்களின் மீதான அத்தகைய பக்தியை எனக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஸ்ரீ நாராயண வியூகஸ்தவ என்னும் நூலின் நாராயண ஸ்தோத்திர என்னும் அத்தியாயத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ந தர்மம் காமம் அர்த்தம் வா மோக்ஷம் வா வரக்தேஸ்வ பிரார்த்தையே த பாதாப்ஜ தாஸ்யம் ஏவாபி காமையே. எம்பெருமானே, நான் தர்மவானாக இருக்க விரும்பவில்லை, பொருளாதாரத்தில் முன்னேற விரும்பவில்லை, புலனுகர்ச்சியில் எஜமானராக வார விரும்பவில்லை, மோட்சத்தையும் விரும்பவில்லை. இவை எல்லாவற்றையும் உங்களிடமிருந்து பெற முடியும் என்ற போதிலும் வரம் நல்குவோரில் சிறந்தவரே, நான் இவற்றில் எதையும் உங்களிடம் பிரார்த்திப்பதில்லை. உங்களுடைய தாமரை திருவடிகளின் சேவகனாக எப்போதும் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நான் பிரார்த்திக்கிறேன். நரசிம்மதேவர் பிரகலாத மகாராஜருக்கு எல்லாவித வரத்தையும் வழங்க முன்வந்தார். ஆனால் பிரகலாத மகாராஜர் அவற்றில் எதையும் ஏற்கவில்லை. ஏனெனில் அவர் பகவானின் தாமரை திருவடி தொண்டில் ஈடுபடுவதை மட்டுமே விரும்பினார். அது போலவே ஒவ்வொரு தூய பக்தரும் பிரகலாத மகாராஜரை போன்று பக்தி தொண்டின் சக்தியுடன் அருள் பெற்றிருக்கவே விரும்புகின்றனர். எப்போதும் பகவான் ராமரின் சேவகராக இருக்கும் ஹனுமானிடம் பக்தர் தங்கள் மரியாதையை செலுத்துகின்றனர். மிகச்சிறந்த பக்தரான ஹனுமான் பிரார்த்திக்கிறார். பவபந்த சிதேதஸ்யை ஸ்ருஹயாமி ந முக்தையே பவான் பிரபுர் அகம்தாச இது எற்ற விலுப்பியதே. பிரம்மஜோதியில் ஐக்கியமாகுதல் என்னும் முக்தியானது பகவானுடைய சேவகன் என்னும் நிலையை முற்றிலுமாக
அழித்து விடக்கூடியது என்பதால் நான் அந்த முக்தியை விரும்புவதில்லை. இது போலவே நாரத பஞ்சராத்திர நூலில் கூறப்பட்டுள்ளது. தர்மார்த்த காம மோக்ஷு நேச்ச மம கதாசன தத்பாத பங்கஜஸ்யாதோ ஜீவிதம் தீயதாம் மம. விரும்பத்தக்க சொற்பொருட்களில் நான் ஒன்றை கூட விரும்பவில்லை. பகவானின் தாமரை திருவடிகளில் சேவகனாக ஈடுபடுவதை மட்டுமே விரும்புகிறேன். மன்னர் குலசேகரர் முகுந்தமாலா ஸ்தோத்திரம் என்னும் தம்முடைய பிரபலமான நூலில் பிரார்த்தனை செய்கிறார். நாகம் வந்தே தவ சரணையோ துவந்த்வம் அத்வந்த பகோதோக கும்பியாகம் குரும் அபிஹரே நாரகம் நாபநேதும் ரம்யா ராம மிருது தன லதா நந்தனே நாபிரந்தும் பாவே பாவே ஹிருதய பாவனே பாவயேயம் பவந்தம். எம்பெருமானை பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடைவதற்காக நான் உங்களை வழிபடவில்லை. பௌதிக வாழ்வின் நரகத்தன்மையிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளவும் நான் விரும்பவில்லை. அழகிய தோட்டத்தில் அழகிய மனைவியை அனுபவிப்பதற்கும் நான் உங்களிடம் ஒருபோதும் பிரார்த்தனை செய்யவில்லை. என் பிரபுவாகிய உங்களது சேவையின் இன்பத்தில் எப்போதும் முழு பரவசத்தில் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். முகுந்தமாலா சோஸ்திரம் 4. ஸ்ரீமத் பாகவதத்திலும் 3 மற்றும் 4வது ஸ்கந்தங்களில் பல இடங்களில் பக்தர்கள் பகவானுடைய தொண்டில் ஈடுபடுவதற்காக மட்டும் அவரிடம் பிரார்த்தனை செய்வதை காண்கிறோம். ஸ்ரீமத் பாகவதம் 3.4-15, 3.25-34, 3.25-36, 4.8-22, 4.9-10, 4.20-24. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் இல்ல மாதாஜி, இருட்டு கொஞ்சம், அதனால சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம். चैतन्य गोशानी के आचार्य करे प्रभु ज्ञान आपान के करे न तांड्रा दाशा अभिमान. தாசாபிமானம், தாசனாக பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய தாசனாக இருக்கணும் தான் அத்வைதாச்சாரியார் விரும்பினார். இவந்தோ அத்வைதாச்சாரியாருக்கு சைத்தன்ய மகாபிரபு அவ்வளவு மரியாதைகளை வழங்கினாலும் இல்லையா, ஆக்சுவலி முந்தைய ஸ்லோகத்துல அதுதான் செய்தார். அவருக்கு அவருடைய பிரார்த்தனைகளுக்காக தான் அவர் அவதரித்தார். அப்படி இருக்கும் பொழுது அவரை உயர்வான ஸ்தானத்திலிருந்து சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு அதாவது நமஸ்காரங்கள் இதெல்லாமே மரியாதைகளை கொடுக்கும் பொழுது அத்வைதாச்சார் என்ன நினைக்கிறார்? அத்வைதர் சைத்தன்யர் அத்வைதர் ஒரு குரு மாதிரி தானே நினைத்தாரு. சைத்தன்யர் அத்வைதரை எஸ், ஏன்னா பிகாஸ் அவருடைய ஏஜ் அதனால நினைக்கிறார். 32 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுறாரு. ஆமா, ஆனா அத்வைதாச்சாரியா சைத்தன்ய மகாபிரபு அவதரிக்கிறதுக்காக தானே பிரார்த்தனை செய்தார். அப்ப அவரை மகாபிரபு பகவானுடைய அம்சம் இல்லையா, அதனால அவர் பகவானின் ரூபத்தில் இருந்து கொண்டு காண்கின்றார் அவர். அதனால ஸ்டில் இஸ் கன்சிடரிங் அஸ் எ குரு. அவருடைய இஸ் மாஸ்டரா நினைக்கிறார். யாரு? அத்வைதாச்சாரியார். இவர் அவருக்கு சேவகனாக இருக்கின்றதாக அவர் நினைத்துக் கொண்டு அத்தகைய செயலில் தான் ஈடுபடுகின்றார். இந்த தாஷ எனக்கூடிய அந்த சர்வேட்டர்ஷிப்பை பத்தி தான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இங்க சொல்லி இருக்கிறது. ஒரு இப்ப பிரகலாத் மகாராஜ், அடுத்து இவர் யாரு, குபேரனுடைய பிள்ளைகள் எல்லாமே விடுவிக்கப்பட்டார்கள் இல்லையா. குபேரா, மணிகிரீவா, இவங்க குலசேகர முகுந்த மாலா ஸ்தோத்திரத்துல குலசேகர ஆழ்வார் அவருடையது நாரத பஞ்சாத்திர விதி பிரகாரம் ஒரு சர்வேட்டர்ஷிப் பத்தி இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் ஸ்லோகங்கள் எல்லாமே இந்த பதத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாட் ஓன்லி அத்வைதாச்சாரியா மாத்திரம் கிடையாது, மேலும் சில ரெஃபரன்சஸ் எல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமா இந்த பர்பட்ல பொருளுரையில கொடுத்திருக்காரு. சோ பக்தி ரசாமிருத சிந்துல ரூப கோஸ்வாமி அவர்கள் இன்னும் அழகா எடுத்துரைக்கின்றார். அதாவது பக்தி சேவையினுடைய அதாவது எவ்வாறு பக்குவமான முறையில் மேன்மையான முறையில் எவ்வாறு செய்ய முடியும் என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. பிரம்மானந்தோ பவ ஏஷா சேத பிராரத்த குணி கிருதாக நைதி பக்தி சுகாம்போதேக பிராணா பரமானு குலாம் அபிஹி. அதாவது எவ்வளவு முறை நம்ம அதாவது கோடி கோடி முறை நாம பெருக்கி கொண்டாலுமே இந்த தெய்வீகமான நிலையில் ஏற்படக்கூடிய அந்த ஆனந்தம் நம்ம வெறுமனே இந்த இம்பர்சனல் இல்லையா ஆற்றலினால் வரக்கூடியதற்கு நாம் என்றைக்குமே ஒப்பிட முடியாது. எஸ்,
நம்ம இந்த அரூபத்தன்மையில இருந்து கொண்டு சக்தியின் ரூபத்துல வந்து மிஸ்டிக் யோகம் பயிற்சியில் எல்லாமே சிலதெல்லாமே அவர்கள் வந்து பயிலும் பொழுது, மேலும் அதை பயிற்சி செய்யும் பொழுது அதில் அவர்கள் மேன்மை அடையும் பொழுது இந்த பேரானந்தத்தை அவர்களும் உணர்கிறார்கள். ஆனால் அதைவிட இன்னும் பேரானந்தம் எதுன்னா பகவானுக்கு ரூப வழிபாடு செய்வதுதான். அது ஒரு சிறு அணுவை போலதான் கம்பேரிஷன். அதாவது அருபத்தன்மையில் ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தம் வந்து ஒரு அணுவிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. எந்த இதுக்கு இந்த ரூப வழிபாட்டில் பக்தி செய்வதால் ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தத்துல வந்து ஒரு அணுவுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இதுதான் பக்தி ரசாமிரத சிந்துல வந்து மேல இருக்க சொல்லியிருக்கக்கூடிய பரமாணு. பரமாணு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அணு அளவுக்கு என்றதை நம்ம இந்த இடத்துல பரமாணு நம்ம இந்த டைம் கால்குலேஷன் சாப்டர்ல படிச்சிருக்கோம். பரமாணு வந்து எந்த சைஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ மல்டிப்ளைட் ஸ்வத் கதாமிருத பாததோ விஹரந்தோ மகாமூடஹ குர்வந்தி கீர்த்தனா கேசிச் சதுர்வர்க்கம் தினோபமம். அதாவது for those who take pleasure in the transcendental topics, அதாவது யார் ஒருவர் பகவானுடைய தெய்வீகமான செயல்கள் லீலைகள் இதை பற்றி எல்லாம் வந்து கேட்கும் பொழுது அதில் பேரானந்தம் கொள்கின்றார்களோ அவர்கள் the four progressive relationships, அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ இல்லையா? அதாவது ஒண்ணு வந்து தர்மத்தை சத்வகுணம் ரஜோகுணம் மற்றும் தாம்சிக் இந்த மூன்றுக்கு அப்பாற்பட்ட விடுதலை, ஆல் கம்பைன் டுகெதர், cannot compare. இதனால் வரக்கூடிய எந்த மேன்மையா இருந்தாலும் அது வந்து ஒரு புல்லுக்கு சமமாக வந்து கம்பேர் பண்ணப்படுகின்றது. அதாவது ஓமையாக நம்ம பார்க்கும் பொழுது சோ அதனால் வரக்கூடிய ஒரு நம்ம இந்த 4 செயல்களால் ஏற்படக்கூடிய ஒரு ஆனந்தத்துல வரக்கூடிய அந்த பேர் ஆனந்தம் என்று சொல்கிறோம் இல்லையா? இப்ப சத்துவ குணத்திலிருந்து சிலதெல்லாமே அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இங்க பௌதிகத்துல இருந்து கொண்டு ரஜோகுணத்திலையும் தாம்சிக் குணத்திலையும் அதுலயும் அவங்க வந்து என்ஜாய் பண்றாங்க. இந்த 3க்கு அப்பாற்பட்ட நிலையில போகும் பொழுதும் ஒரு என்ஜாய்மெண்ட் உண்டு. இந்த 4லுமே வரக்கூடியது. ஆனா இதை அனைத்திற்கும் மேன்மையானது எதுன்னா பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்பதால் ஏற்படக்கூடிய தெய்வீகமான அந்த பேரானந்தம். இது அனைத்தை விட மேன்மையானது என்று இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம் எதை செய்தாலுமே அந்த பகவானுடைய செயல்களால் அதை கேட்பதாலும் சொல்லுவதாலும் ஏற்படக்கூடிய ஆனந்தத்தை வந்து எதனோடையுமே நாம ஒப்பிட முடியாது என்பதை பற்றி சொல்லக்கூடிய பதம் தான் அது. So those who engage in the transcendental pleasure of service of the lotus feet of Krishna, being relieved of all material enjoyment, have no attraction இல்லையா? அருவத்தன்மைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடுமே இருக்காது. பத்ம புராணத்துல வந்து அழகாக பின்னாடி சொல்லப்பட்ட குளோரிபிகேஷன் கார்த்திகை மந்த், இது தாமோதர அஷ்டகத்துல வரக்கூடிய ஒரு பதம் தான் இது. வரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம் வா நச்சன்யம் வரணேஹம் வரிஷாதபீஹா இதம் தேவ பூர்ணாதம் கோபால பாலாம் சதா மே மனஸ்யா விராசாம் கிமன்யா குவேராத்மஜௌ பத்த மூர்த்தைவ யத்வத் வயா மோக்ஷிதௌ பக்தி பாதௌ கிருச்சௌ ச ததா பிரேம பக்தின் ஸ்வகாமே பிரயச்ச நமோக்ஷே கிரஹோம் மேஸ்தி தாமோதரேக இல்லையா? இது பத்ம புராணத்துல இருந்து கார்த்திகை திங்கள் அதாவது பகவானை வந்து தாமோதர அஷ்டகத்தை கொண்டு நெய் தீபத்தை கொண்டு பகவானுக்கு வந்து இந்த தாமோதர அஷ்டகத்தை பாடுவார்கள் இல்லையா? சோ ஆல்வேஸ் ரிமெம்பரிங் யுவர் சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ். ஸோ அதனுடைய மீனிங் ஒரு சாராம்சமா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஓவராலா. சோ பகவானுடைய சிறு பிராயத்து லீலைகள். So it is better than us aspiring to merge into. அதை விட வந்து பெட்டர் எது? அதாவது இந்த அருவ பிரம்மத்தில் போய் இணைவதை விட பகவானுடைய சிறு பிராயத்து லீலைகளை கேட்பது என்பது மிக மிக மேன்மையாக இருக்கின்றது. சோ அதாவது பகவானால் வந்து குபேரனுடைய 2 பிள்ளைகள் வந்து அதாவது பாவ விமோக்ஷனம் பெற்றார்கள் இல்லையா? they got relieved from அந்த 2 அர்ஜுன மரங்களாக இருந்தார்கள் இல்லையா? சோ அந்த உரலை 2 மரங்களுக்கு நடுவுல பகவான் இழுத்துண்டே வரும்பொழுது அந்த 2 மரங்களிலிருந்து இருவரும் வந்து பாவ விமோக்ஷனத்தை பெற்றார்கள். I wish that instead of giving me liberation, you may award me such devotion unto you. Similarly, அது மாதிரி நமக்கு மோட்சம் கொடுக்கறத விட இந்த மாதிரி லிபரேஷன் கொடுக்கறத விட எப்பொழுதுமே சதா சர்வகாலம் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த மார்க்கத்தை கொடுத்தால் போரும் என்று, அதாவது நமோக்ஷே கிரகோமேஸ்தி தாமோதரேகா.
அதாவது பகவானுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரியணும், மோட்சம் கூட வேண்டாம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு இது. இன் ஹயஸ்ரீஷாய ஸ்ரீ நாராயண வியூக ஸ்தவ அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்துல வந்து நாராயண ஸ்தோத்திரம் வந்து பின்வருமாறு கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. தர்மம், அதாவது தர்மம், காமம், அர்த்தம். நம்ம ஆல்ரெடி மோட்சம் 4 படிச்சோம் இல்லையா? தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, இந்த 4. அதாவது வா வரா துவேஷரா பிராத்தியேத்வா பாதாப்ஜே தாஷ்யம் ஏவாபி காமயா. சேம் அதே மீனிங் தான். அந்த 4 வரக்கூடிய இன்பத்தை விட தங்களுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரிவதால் வரக்கூடிய அந்த அதாவது மேன்மையான அந்த அதாவது பேரானந்தம் என்பது எல்லை, அதாவது அதோட ஒப்பிடப்படவே முடியாது. அதுவே மேன்மையானது. அதை விட இப்போ மோட்சம் வந்தாலே அதுவே கிரேட்னு நினைக்கக்கூடியவர்கள். மீண்டும் நம்ம இந்த பிரபஞ்சத்துல பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த ஒரு நிலையை அடைந்தாலே நம்ம கிரேட்னு நினைப்போம். ஆனா அதை விட கிரேட் எதுனாக்கா மோட்சத்தை விட எப்பொழுதுமே பகவானுக்கு திருத்தண்டு புரியறதுதான் மேன்மையாக பக்தர்கள் வந்து கருதுவார்கள் இல்லையா? ஐ டோன்ட் விஷ், நான் என்றால் இல்லை, எனக்கு தேவை இல்லைன்ற அர்த்தம். ஐ டோன்ட் விஷ் டு பிகம் எ மேன் ஆஃப் ரிலிஜன் ஆர் எக்கனாமிக் டெவலப்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நார் டு ஐ விஷ், அதாவது லிபரேஷன், அது கூட எனக்கு தேவையில்லை. ஆல்தோ ஐ கேன் ஹவ் ஆல் திஸ் ஃப்ரம் யூ, இதெல்லாம் உங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கும் இல்லையா? ஏன்னா பகவான் வந்து கருணை உள்ளம் கொண்டு வரங்களை வாரி வழங்குபவர். ஆனா அதற்கெல்லாம் பிரார்த்திக்கவில்லை. நான் பகவானிடத்தில் வந்து வெறுமனே என்ன பிரார்த்தித்துக் கொள்கின்றேன் என்றால் எப்பொழுதுமே அவருக்கு அதாவது திருப்பாதங்களில் தொண்டு புரியக்கூடிய ஒரு சேவகனாக இருக்க நான் விரும்புகின்றேன். நரசிம்மதேவர் கிட்ட வந்து யார் வந்து இந்த பிரார்த்தனை மேற்கொள்வது? அதாவது பிரகலாத் மகாராஜ். பிரகலாத் மகாராஜுக்கு எல்லா வரங்களையுமே கொடுக்கிறேன்றார் யாரு? பகவான். ஆனால் அவர் எதையுமே கேட்கவில்லை. எப்பொழுதும் சதா சர்வ காலமும் பகவானுடைய அதாவது பாதங்களுக்கு தொண்டு புரியணும்ன்ற ஒரே ஒரு வரத்தை மட்டும்தான் அவர் கேட்கின்றார். He simply wanted, இல்லையா? Similarly, a pure devotee wishes to be blessed like பிரகலாத் மகாராஜ் தான். ஒரு தூய பக்தர் வந்து பகவானிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு வரத்தை மட்டும்தான் கேட்டு பெறுவார்கள். எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் ஹனுமன் கூட. சோ ஹனுமனும் வந்து தாசன் என்றாலே ஹனுமன் தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? ராமனுக்கு தாசனாக இருந்தவர் ஹனுமன். சோ அவரை இன்றும் கூட நாமளும் வந்து அந்த தாசனை வந்து வணங்குகின்றோம் இல்லையா? பவபந்த செதே தஷ்யை பர்யாமினா முக்கியதே பவான் பிரபுர் அகம் தாஷா இதியத்ர விபுல்யதே. சோ இங்கேயும் வந்து மோட்சம் தேவையில்லை அல்லது அந்த பிரம்மஜோதிர் இணைய வேண்டும் என்ற அந்த விருப்பமும் கிடையாது இல்லையா? வேர் த கன்செப்ஷன் ஆஃப் பீயிங் ஏ சர்வெண்ட் ஆஃப் லார்ட் இஸ் கம்ப்ளீட்லி லாஸ். ஏன்னா பகவானுக்கு சேவகனாக இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நாம இழந்து விடுகின்றோம். ஆனால் முக்தி பெற்றாலும் வந்து கண்டினியூஸா திருத்தொண்டு புரியறது இல்ல. அதாவது டைரக்டா எப்பவுமே தாசனாக இருப்பவர்கள் கூடவே இருந்து சேவை பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா? சோ அது மட்டும்தான் நம்ம என்னைக்குமே கேட்க வேண்டும். நாரத பஞ்சாத்திரத்திலையும் இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. தர்மர்த்த காம மோக்ஷ, இதுவும் 4 இல்லையா? நிச்சயமாம கதாச்சனா त्वत्पाद பங்கஜா ஷத்யோ ஜீவிதம் நித்யாம் மம. எனக்கும் இந்த 4 விதமான இது தேவையே இல்லை. தர்ம அர்த்த காம மோக்ஷ எதுவுமே எனக்கு தேவையில்லை. எப்பொழுதுமே தங்களுடைய தாமரை பாதங்களில் சேவகம் செய்வதுமே போதும் என்று நாரத பஞ்சாத்திர விதியில வந்து நாரதர் எடுத்துரைக்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல குலசேகர ஆழ்வார் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்துல அழகாக எடுத்துரைக்கிறார். நான் அகம் வந்தே தவா சரண்யார் துவந்த்வம் அத்வந்த ஹேதோ கும்பிபாகம் குரும் அபி ஹரே நாரகம் நபேத நபநேதும் ராம்ய ராம மிருதுதனு லதாநந்தனே நாபிரந்தும் பாவே பாவே ஹிருதய பாவனே பாவா ஏயம் பவந்தும். அதாவது ஐ டோன்ட் வாண்ட் டு வர்ஷிப் யூ, அதாவது எனக்கு இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை கொடு அப்படின்ற ஒரு பிரார்த்தனை நான் கண்டிப்பாக செய்ய விரும்பவில்லை. மேலும் நான் டு சேவ் மை செல்ஃப் ஃப்ரம் த ஹெல்லிஸ் கண்டிஷன், இந்த நரக வாழ்க்கையில இருந்து நான் வந்து முக்தி பெறணும்ன்ற கூட நான் உங்ககிட்ட வேண்டல. மேலும் ஐ நெவர் பிரேட் ஃபார் எ பியூட்டிஃபுல் வைஃப், அதாவது அழகான மனைவி வேண்டும் என்றும் நான் உங்களிடத்தில் வந்து பிரார்த்திக்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நான் வேண்டுகிறேன், எப்பொழுதுமே அந்த பாவ பக்தியில் ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தம் எப்பொழுது நான் தங்களுக்கு வந்து அந்த திருப்பணியை ஆற்றும் பொழுது வரக்கூடிய அந்த பேரானந்தத்தை மட்டும் நான் வந்து என்றைக்கும் அனுபவிக்க விரும்புகின்றேன். இது ஒன்றுதான் வந்து நான் கேட்கின்றேன் சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் வந்து அவருடைய
முகுந்தமால ஸ்தோத்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பாகவதத்துல நாமளும் இப்ப படிச்சுட்டே வரோம் இல்லையா? 3rd கேண்டோல நிறைய இடங்கள்ல வந்து நம்ம விதுரர், அடுத்து வந்து நம்ம யாரு கிருஷ்ணருடைய இருந்தார் இல்லையா, அவர் பேர் என்ன, உத்தவர், அவருடைய பிரார்த்தனைகள், மைத்ரேயர், சோ இது எல்லாமே நம்ம வந்து படிச்சுட்டே வரோம் நம்ம இல்லையா? சோ அவர்களுடைய பிரேயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கேட்க கேட்க, பக்தர்களுடைய பிரார்த்தனைகளை கேட்க கேட்க நமக்கும் பக்தி பாவம் என்பது மென்மையாக அமையும் இல்லையா? நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். சோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். வாஞ்சகல்பதாருபேஷ கிருப சிந்துபேவச பிரேயர்ஸ் தான் மாதாஜி, நல்லா இருக்கு அந்த இது. என்னமா சிவனே கடைசியில பிரேயர் பண்றாருல? ஆமா, அது 4th சாப்டர்ல வரும். பிரேயர்ஸ் பாகவதம், அந்த அது முழுக்க பிரேயர்ஸ் தான், ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி அந்த பிரச்சேதாஸ் இல்லையா? நம்ம காலையில ஷார்ட் பாகவதம் கிளாஸ் தான் போயிட்டு இருக்கு இப்போ. கரெக்ட். இவங்க பிரேமா கிஷோரி மாதாஜி. வாஞ்சகல்பதாருபேஷ கிருபசிந்துபேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे இல்லையா? जय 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 श्री चैतन्य जय नित्यानंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत